Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, TN 70 நம்பரு, Mahindra 575 பூமி புத்ரா, ஆர்டினரி ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, 2018 மாடலு, 2 ஓனரு. வண்டியில் வந்து ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது, ரீபோல்ட் டயர் தான். பேக் டயரு ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. வண்டி பார்ட்டியை வச்சு அப்படியே ஓட்டுறாங்க. மற்றபடி நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்க்கலாம். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, ரொட்டேட்டரு, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள், டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்கும். ரெக்கார்டெல்லாம் கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், பம்பர் இல்லை, டாப் இல்லை, வண்டியில் ஊக்கு இருக்குது பாருங்கள், டாப் இல்லை, பம்பர் இல்லை, ஊக்கு இருக்குது. மற்றபடி வண்டி நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 18 மாடலு. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபைனான்ஸ் வசதியும், சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணிக்கலாம். பேன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாமே கிளியராக இருந்தால் இருக்கணும், செக் இருக்கணும். மற்றபடி வண்டியை நேரில் வந்து பாருங்கள். பெட்டெல்லாம் எப்படி இருக்குது, பெருசாக சின்னதான்றதெல்லாம் வந்து பாருங்கள். வண்டி நல்லா நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். லோ மாடல் வண்டிக்கு எல்லாமே ஃபைனான்ஸ் இந்த மாதிரி மாடலுக்கு கிடைக்கும். ரொம்ப லோ மாடலுக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஆர்டினரி ஸ்டேரிங், ஆயில் பிரேக் தான். 2018 மாடலு, 2 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து இருந்தால் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் எடுத்துக்கிறோம். உங்களை வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வீடியோ போடணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டி ஏதாவது குறைஞ்ச ரேட்டில் இருந்தால் நம்ம எடுத்துக்குவோம். மேக்ஸிமம் டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து தான் எடுக்கிறோம். டிராக்டர் செகண்ட்ஸில் எடுக்கிறதுல நேரில் வந்து பாருங்கள். வண்டி பார்த்துட்டு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2018 மாடலு, 2 ஓனரு. லோக்கல் ஃபைனான்ஸ்லேயே இருக்குது. என்ஓசி எல்லாமே உங்களுக்கு கையில் வாங்கி கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு எடுங்க. டிஸ்க் எல்லாமே கூட நல்லா தான் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. 2018 ஆர்டினரி ஸ்டேரிங் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம்.